ஆண் பெண் அதாவது ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். கிச்சனில் எப்பயுமே இருக்கக்கூடிய 2 பொருள் வச்சு தான் இந்த டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், 100% ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். AnbuMagal சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹேர்ஃபால் ப்ராப்ளமே எனக்கு இருக்கக்கூடாது, முடி கொட்டின இடத்துலையும் புது முடி வளரணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தாலும் ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு எனக்கு சிம்பிளான ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஆண் பெண் அதாவது ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். கிச்சனில் எப்பயுமே இருக்கக்கூடிய 2 பொருள் வச்சு தான் இந்த டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், 100% ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். வெந்தயம் 2 ஸ்பூன் அளவுக்கு நேற்று நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். தண்ணி வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன தண்ணி யூஸ் பண்ணுவோமோ அதை ஊற்றி தான் நான் ஊற வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. வெந்தயம் வந்து நம்மளோட ஹேரோட ரூட் இருக்குது இல்லைங்களா, ஹேர் ஃபாலிக்கல்னு சொல்லுவாங்க, முடியோட வேர்க்கால்கள், அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக்கி முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு நார்மலாகவே ஹீட் பாடியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்களாம் இருந்தால் அவங்களுக்கும் பாடி வந்து ஹீட் ஆகும். பாடியோட ஹீட் அதிகமாச்சுன்னா முடி வந்து நிறைய கொட்டும். ஸோ பாடியோட ஹீட்டை குறைச்சி முடி கொட்டுறதையும் ஸ்டாப் பண்ணும். வெந்தயம் நல்ல குழகுழப்பு தன்மை இருக்கிறதால ஹேர் கண்டிஷனராக கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். முடிக்கு ஷாம்பு, கெமிக்கல் ஐட்டம் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் வெறும் வெந்தயம் மட்டும் தேய்ச்சி குளிச்சிங்கனாவே ஷாம்பு போட்ட மாதிரி முடி நல்லா அடர்த்தியாக தெரியும். சின்ன வெங்காயம் 15லேருந்து 20 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் கிடைக்கலங்கிறதுக்காக பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. ஆனால் யூஸ் பண்ணலாம், எஃபெக்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். சின்ன வெங்காயத்தில் அதிகப்படியான கந்தகமும் சல்ஃபரும் இருக்கிறதால முடி கொட்டின இடத்துல புது முடிகள் வளர்கிறதுக்கும், முடியோட வேர்க்கால்கள் வலுவிழந்து இருந்ததுன்னா அதை ஸ்ட்ராங்காக்கவும் புது முடிகள் வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த 2 பொருளும் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஹேர் பேக் தான். இதை எப்படி அரைச்சி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். க்ளீனான மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உரித்து வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதுவும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு எந்த தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அதே தண்ணியே கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மெத்தடில் அரைச்சாச்சு. இப்போ இதை ஹேர் பேக்காக அப்ளை பண்ணலாம். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸான பதத்தில் இருக்கணும். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக நீங்கள் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முடியை வந்து நல்லா சிக்கு எடுத்துடணும். நேற்று நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன், அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் எக்ஸஸாக ஆயில் அப்ளை பண்ணலை. முடியை மட்டும் சிக்கு எடுத்துகிட்டு இந்த ஹேர் பேக்கை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். மெயினாக வந்து முன்னெத்தியில் அதிகமாக முடி கொட்டும். காற்று வந்து ஃபோர்ஸாக படுறதால, அதுக்கப்புறம் கெமிக்கல் ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஏதாவது யூஸ் பண்ணோம் அப்படின்னா முன்னெத்தியில் அதிகமாக முடி கொட்டும். மெயினாக ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா பைக்கில் போகிறதால ஃபோர்ஸாக நெத்தியில் காற்று படும். அதுக்கப்புறம் ஹெல்மெட் யூஸ் பண்ணுவாங்க. இதனால் வந்து முன்னெத்தியில் அதிகமாக முடி கொட்டும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் முன்னெத்தியில் நிறைய வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நடுவில் செக்ஷனாக வந்து முடியை பிரிச்சுட்டு அங்கேயும் நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிடுங்க. ஹேர் பேக் அப்ளை பண்ணும் போது நல்லா முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். பேக் சைடில் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் பேக் எடுத்து நான் நல்லா கொஞ்சம் திக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தலை ஃபுல்லாக கொஞ்சம் நிறையவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முடியை எடுத்து ஹேர் ஃபுல்லாகவும் நான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா வெந்தயம் வந்து நம்மளுக்கு கண்டிஷ்னர் மாதிரி ஒர்க் ஆகும். ஸோ முடி நல்லா அடர்த்தியாகும், பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக தெரியணுங்கிறதுக்காக நான் முடி ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணுறேன். ஜென்ஸுக்கு இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நார்மலாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஜென்ஸுக்கு தான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து ஹேர் ஃபாலும் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா முடியோட வேர்க்கால்கள் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகும். புது முடி வளர்கிறதுக்கும் மசாஜ் பண்ணுறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதை நம்ம கொண்டை போட்டுடலாம். மினிமம் 20 நிமிஷம் அப்படியே தலையில் இருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் அரை மணி நேரம் கூட வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு சீக்கிரமாக கோல்டு அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது, உங்களோட பாடி வந்து கூல் பாடி அப்படின்னா 20 நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து இப்போ நான் காட்டுறேன். நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஷாம்பு எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. நார்மலாக இந்த ஹேர் பேக் மட்டும்தான் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தேன். வெந்தயம் வந்து தலையிலையும் முடியிலையும் ஒட்டிகிட்டு இருக்குமோன்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அப்படிலாம் இல்லை. நல்லா தண்ணியை ஊற்றி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இப்போ நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா முடியில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த வெந்தயம்லாம் வந்துடும். முடியில் ஒட்டிகிட்டு இருந்த வெந்தயம் எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. முடியில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுறே கிடையாது. ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனால் எண்ணெய் பிசுறே கிடையாது. முடி பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக கருப்பாக இருக்குது. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ரிசல்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியான பொருள், வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இதோட எஃபெக்ட் வந்து 100% உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாரத்துக்கு 2 வாட்டி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஷாம்பு நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஷாம்பு வந்து நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன். ரேராக தான் ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பேபி ஷாம்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஹிமாலயா பேபி ஷாம்பு பாப்பாவுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். ஷாம்புக்கு பதிலாக இந்த மாதிரி வெந்தயம், அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, இதெல்லாம் வந்து ஒரு கொழகொழப்பு தன்மை கொடுக்கும். ஷாம்பு மாதிரியே நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ மோஸ்ட்லி வெந்தயம், செம்பருத்தி இலைலாம் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா ஷாம்பு வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம். கெமிக்கல் ஐட்டமாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குறைச்சிக்கிட்டே வரோமோ நமக்கு ஹேர்ஃபால் பிரச்சனை குறைஞ்சிடும். பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ஜென்ஸ் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணலாம். ஜென்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பைக்கில் போகிறதால காற்று ஃபோர்ஸாக பட்டு ஹேர்ஃபால் நிறையா ஆகிருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா புது முடி வளர்கிறதுக்கும் முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கோல்டு வர்ற மாதிரி இருக்குது, ரைனி சீசனாக இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் ஒரு 10 நிமிஷம் இந்த ஹேர் பேக் போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண உடனே டோட்டலாக ஹேர்ஃபால் கண்ட்ரோல் ஆகிடாது. ஒரு 2-3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண ஹேர்ஃபால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸ் அப்படி இல்லைன்னா விலாகோட உங்களை மீட் பண்ணுறேன். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். தேங்க்யூ.